வணக்கம். ABIS Delicacyல டுடே ஸ்பெஷல் ரா பனானா ஃபிங்கர் ஃப்ரைஸ். பொட்டேட்டோவில் ஃபிங்கர் ஃப்ரைஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ரா பனானா வச்சு ஃபிங்கர் ஃப்ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2 பனானாஸ் எடுத்து இந்த மாதிரி பீல் பண்ணி வச்சுருக்கேன். இது பஜ்ஜி செய்கிற பனானா. ஸோ இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு இதை 15 மினிட்ஸ் நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். ஸோ இது இட்லி தட்டில் வச்சிடலாம். ஸோ இது 15 மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் ஆகட்டும். இப்போ பாருங்கள் 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பனானா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா கூலான வாட்டி மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப நல்லா சுடும். ஸோ இது ஒரு 5 மினிட்ஸ் டைம் எடுக்கும். நல்லா மசிச்சு கையில் ஒட்டாத மாதிரி ஒரு சாஃப்டான டவ் ரெடி பண்ணிக்கோங்க. இது கூட ஆட் பண்ணுறதுக்கு ரைஸ் ஃப்ளார் 1 டேபிள் ஸ்பூன் அண்ட் கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள். இந்த மாதிரி டவ் ரெடியானோடனே இதில் நம்ம இப்போ ரைஸ் ஃப்ளார் அண்ட் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ண போகிறோம். நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டவ் ரெடி பண்ணிவிட்டு இப்போ இது ஃபிங்கர்ஸ் மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒட்டாமல் நல்லா வரும். நான் சொன்ன அளவுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ரைஸ் ஃப்ளார் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக நல்லா டவ் ரெடி ஆயிரும் உங்களுக்கு. ஸோ ஒட்டாமல் வரும். ஃபிங்கர்ஸ் கட் பண்ணி எடுக்கும் போதும் அழகாக ஃபிங்கர்ஸ் வரும். திக்னஸ் லென்த் எல்லாம் உங்களுக்கு ஃபிங்கர் ஃப்ரைஸ் அளவுக்கு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ 4 சைட்ஸும் நம்ம ஒரு லைன் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அழகாக ஃபிங்கர்ஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒன்று எல்லா ஃபிங்கர்ஸையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு லெஃப்ட் ஓவர் டவ் இருந்தது இல்லையா, அதையும் நம்ம இந்த மாதிரி எடுத்து உருட்டிட்டு ஃபிங்கர்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபிங்கர்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாயில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நீங்கள் இதை பேக் பண்ணியும் எடுத்துக்கலாம். பேக்கிங் ட்ரேவில் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பட்டர் ஆர் ஆயில் க்ரீஸ் பண்ணி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துட்டாலும் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ணிடலாம். இது 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பியான ஃபிங்கர் ஃப்ரைஸ் கிடைக்கும். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம காரத்துக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ பெப்பர் பவுடர் ரெடியாக வச்சுக்கோங்க. இது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே பெப்பர் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுருக்கு.
பொட்டேட்டோ ஃபிங்கர் ஃப்ரைஸ் கண்டிப்பாக சாப்பிட்ருப்போம். இந்த பனானாவில் ஃபிங்கர் ஃப்ரைஸ் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்நாக்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு இது. ஸோ இப்போ இதை எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். எஸ், அவர் ஃபிங்கர் ஃப்ரைஸ் ரெடி. இதே மாதிரி லெஃப்ட் ஓவர் ஃப்ரைஸையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். give a nice mix. பனானா ஃபிங்கர் ஃப்ரைஸ் கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சு, நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.